ஆவிக்குரிய பிரமாணத்தை மாத்துறதுக்கு பேர் கிரேஸ் கிடையாது. ஆவிக்குரிய பிரமாணத்தில் உங்களை வாழ வைக்கிறதுக்கு பேர் தான் கிரேஸ். தெர்மாமீட்டரை உடைக்கிறதுனால உங்க காய்ச்சல் சரியாகாது. இது என்கிட்ட காய்ச்சல் இருக்குன்னு சொல்லுது, அதனால நான் என்ன பண்ண போறேன், தெர்மாமீட்டரை உடைக்க போறேன் அப்படின்னு உடைச்சிட்டிங்கன்னா இப்போ என்ன பண்ணியாச்சு, லாவை பிரேக் பண்ணியாச்சு. ஆனால் காய்ச்சல் சரியாயிருமா? லால இருந்து கிரேஸ்க்கு வர்றோம்னா நிறைய பேர் இந்த தெர்மாமீட்டரை உடைக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. வெறும் கல்லை தள்ளிட்டு லாசருவை எழுப்பலன்னா என்னத்துக்கு ஆகும்னு நினைக்கிறீங்க? நாத்தம் அடிக்குது. நான் சொல்றேன், கல்லை தள்ளுறதல்ல நோக்கம், லாசருவை எழுப்புறது தான். இந்த பாயிண்ட் புரியலன்னா யூ மிஸ் த கிரேஸ். உங்க செய்தியை கேட்கும் போது செத்த நிலையில இருக்கிற, நம்பிக்கையற்ற நிலையில இருக்கிற, வியாதியில் இருக்கிற, தரித்திரத்தில் இருக்கிற, பிசாசின் பிடியில் இருக்கிற மக்கள் எத்தனை பேர் விடுதலையாய் மரித்தவர்கள் எத்தனை பேர் உயிரோடு எழும்புகிறார்களோ, that's a real grace message, that's a real spirit message, that's a real new covenant message. Amen.